வெல்கம் டு சைவ சமையலறை. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபியை பார்க்க போகிறது காராபாத். இது நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். இது அதிகமாக ஹோட்டல்லையும் கல்யாண வீட்டுங்கள்லேயும் தான் செய்வாங்க. இந்த மாதிரி நீங்கள் காராபாத் செஞ்சீங்கன்னா இது ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இன்றைக்கி செஞ்ச இந்த காராபாத் ரெசிபியை இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த காராபாத் செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவு மீடியம் ரவை எடுத்துக்கலாம். இதை பேனில் போட்டுட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு இந்த ரவை நல்லா உதிரியாக கமகமன்னு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ரவையை இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். இந்த பிளேட்டுக்கு மாற்றினதும் இந்த ரவையை கொஞ்சம் நேரத்துக்கு ஆற விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கிடலாம். அதே பேனை அடுப்பில் வச்சுட்டு இந்த கிண்ணத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் முக்கால்வாசி எண்ணெயை பேனில் ஊற்றிட்டு மிச்சம் இருக்க எண்ணெயை அந்த கிண்ணத்திலே வச்சுக்கிடலாம். அதை நம்ம கடைசியாக யூஸ் பண்ண போகிறோம். இந்த எண்ணெயை பேன் முழுக்க நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதில் 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிடலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வர போல் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பையும் சேர்த்துட்டு இந்த பருப்பு நல்லா செவந்து வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கிடலாம். பருப்பு லேசாக செவந்ததும் இது கூட ஒரு 10 முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துக்கிடலாம். இந்த முந்திரி பருப்பும் லேசாக செவந்து வர போல் இது கூட ஒரு 3 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கிடலாம். அப்படியே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு இந்த மஞ்சள் பொடியோட பச்சை வாசனை போகிறதுக்காக லேசாக வதக்கிட்டு இதில் ஒரு 2 வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கிடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கிக்கிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட 1 டீஸ்பூன் அளவு துருவுன இஞ்சியை சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சியோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயத்து கூட ஒரு சின்ன கப்பில் 1 கப் அளவு பொடியாக நறுக்கின பீன்ஸ் எடுத்துக்கிடலாம். அப்படியே அதே கப்பு 1 கப் அளவு பொடியாக நறுக்கின கேரட்டையும் சேர்த்துக்கிடலாம். அந்த கப்புலேயே ஒரு 3/4 கப் அளவு பட்டாணி எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி ஃப்ரோசன் பட்டாணி தான் எடுத்திருக்கேன். அப்படியே ஒரு சின்ன தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே லேசாக வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த காய்கறி நல்லா வேகிறதுக்காக இந்த பேனில் ஒரு தட்டை போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுடலாம். 5 நிமிஷம் கழிச்சதும் இந்த தட்டை எடுத்துட்டு பார்த்தோம்னா காய் ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்கு. இதை நல்லா ஒரு கிண்டி விட்டுடலாம். அடுத்ததாக இந்த காராபாத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 1 கப் அளவு ரவா எடுத்துருக்கோம். அதுக்கு 3 கப் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டோம்னா சரியான அளவாக இருக்கும். இந்த தண்ணி சேர்த்ததும் இந்த காயோட இந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அப்படியே நம்ம காய் வதக்கும் போல் ஓரளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே இது கூட 1/4 டீஸ்பூன் அளவு வாங்கி பாத் பவுடரை சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தா தான் இந்த காராபாத் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டதும் இந்த கரண்டியை எடுத்துட்டு இந்த தண்ணி நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த தண்ணியை 1 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுறலாம். சப்போஸ் நம்ம போட்ட காய் கொஞ்சம் வேக்காடு கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி கொதிக்க விடுறதுல அந்த காய் எல்லாமே நல்லா வெந்துடும். தண்ணி நல்லா 1 நிமிஷத்துக்கு கொதிச்சதும் இது கூட நம்ம வறுத்து ஆற வச்ச ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிண்டிகிட்டே வந்தோம்னா அந்த ரவை கொஞ்சம் கூட கட்டி தட்டாத அளவுக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வரும். இது வறுத்து வச்ச ரவைன்றதுனால ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த தண்ணியோட ரவை சேர்ந்து கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்கும் போல் இது கூட நம்ம ஒரு 1/2 கப் அளவு துருவன தேங்காவை எடுத்து வச்சுருக்கோம். அதை இது கூட ஒன்றா சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு இந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிறதுக்காகவும் இது எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றதுக்காக இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்டதும் இப்போ கரண்டி எடுத்துட்டு நம்ம முதலே கிண்ணத்தில் எடுத்து வச்சு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயை மேட்டாப்பில் ஊற்றிட்டு அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி 1 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். 1 நிமிஷம் கழிச்சதும் இந்த மூடியை ஓப்பன் பண்ணிட்டு இந்த காரா பாத்துக்கு மேலே ஊற்றின எண்ணெய் இது முழுக்க நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கிடலாம். இப்படி செய்கிறதுனால இந்த காரா பாத் ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பொதுவாக கல்யாண வீட்லேயும் சரி ஹோட்டல்லையும் சரி காரா பாத் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு இதுவுமே ஒரு காரணம். இதை நல்லா கலந்து விட்டதும் இப்போ இது கூட 1/2 எலுமிச்சம்பழம் சாறை முழுசாக புழியாமல் கொஞ்சமாக பிழிஞ்சிட்டு இந்த சாறு அந்த காரா பாத் முழுக்க நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு எடுத்தோம்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் காரா பாத் இப்போ தயாராகிடுச்சு. நம்ம இன்னைக்கு செஞ்ச இந்த காரா பாத் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.